இந்த வீடியோவை பார்க்க வந்த ஜிகே ஹோம் டிப்ஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நாய் கனவில் வந்தால் நல்லதா, அதுவும் எந்த நேரத்தில் உள்ள நாய் கனவில் வந்தால் நமக்கு நன்மை தரும் அப்படின்னு பார்த்ததோட கனவில் நாய் கையை கடித்தால் பலன் என்ன அப்படின்றதையும் இன்றைக்கி வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கனவு அப்படின்றது நமக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்துறது கனவு அப்படின்னு நம்பப்படுது. கனவு பலன்களில் நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுவான கருத்து விலங்குகள் கனவுல வர்றது அவ்வளோ நல்லது கிடையாது அப்படின்றது. இது வந்து பொதுவான கருத்து. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீட்டில் வளர்க்குற உயிரினங்கள் எல்லாமே கலர் வேறு கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே கலர் கிடையாது. குறிப்பாக நம்ம வீட்டில் வளர்க்குறது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடு, மாடு, கோழி, பூனை, நாய், இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்ப்போம். இது எல்லாம் பாருங்கள் ஒன்று ஒவ்வொரு கலரில் இருக்கும். அதே மாதிரி மீன் சொல்லலாம். மீன் வந்து நம்ம வீட்டில் தொட்டிகளில் வச்சு வளர்ப்போம். மீன் வளர்ப்பு அப்படின்றது அழகுக்காகவும் வளர்ப்போம். வாஸ்து பிரச்சனைக்கும் மீன் தொட்டியில் வச்சா நல்லது அப்படின்னு மீனும் நம்ம வீட்டில் வச்சு வச்சுருக்கோம். அப்போ இது எல்லாமே பாருங்கள் கலர் கலராக தான் இருக்கும். அடுத்து பறவைகள் பார்த்திங்கன்னா, புறா வீட்டில் பெரும்பாலும் நிறையா வளர்ப்பாங்க. புறாவும் பாருங்கள் எல்லா கலர்லேயும் இருக்கும். அதே மாதிரி லவ் பேர்ட்ஸ், இந்த தேன் சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் பாருங்கள் கலர் கலராக இருக்கும். எதுவும் ஒரே கலராக உள்ளது அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்காது. காட்டு விலங்குகள்னு பார்த்திங்கன்னா ஒரே கலர் தான் இருக்கும். கூட ஒரு கலர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர எல்லாமே ஒரே கலராக உள்ளது. அப்போ நம்ம விலங்குகள்னு எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா காட்டு விலங்குகள் தான் சொல்லணும். நம்ம வீட்டில் வளர்க்குறது வந்து நம்மளோடையே வாழ்கிறது. அது நம்ம கனவுல வந்தால் கண்டிப்பாக கெட்டது நடக்குமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அந்த இதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அப்படி நம்ம வீட்டில் வளர்க்குற உயிரினங்களில் ஒரே கலராக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கிளியை சொல்லலாம். கிளி காட்டில் இருக்க கிளியும் ஒரே கலரில் தான் இருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்குற கிளியும் ஒரே கலராக தான் இருக்கும். கிளி நம்ம எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா, கிளி நம்ம சொல்கிறத திருப்பி சொல்லும். நம்ம அதை பழகிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்கிறத திருப்பி சொல்லும். நம்ம கிளி பிள்ளைன்னு சொல்லுவோம். நம்ம சொல்கிறத திருப்பி சொல்லும். ஒருத்தவங்க தனிமையாக இருக்கீங்க அப்படின்றத உணர்ந்தீங்க அப்படின்னா ஒரு கிளி மட்டும் வீட்டில் வளர்த்தீங்கன்னா போதும். நீங்கள் சொல்கிறத திருப்பி அது சொல்லும்போது உங்கள் தனிமை வந்து அங்கே இருக்காது. நம்ம வீட்டில் வளர்க்குற உயிரினங்களில் ஒரே கலரில் உள்ளது அப்படின்னா கிளியை சொல்லலாம். அதுலேயும் சின்ன கலர் வித்தியாசம் வேணா இருக்கும். அதுபோக பஞ்சவர்ண கிளின்னு இப்போ அழகுக்காக நிறையா கிளி வந்தாலும் பொதுவாக கிளி அப்படின்னு சொன்னால் பச்சை நிறத்தில் தான் இருக்கும். அது நம்ம வீட்டில் எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம தனிமை போகிறதுக்கும், நம்ம சொல்கிறத திருப்பி சொல்லும்போது அது நமக்கு ஒரு தோழனாவோ ஒரு தோழியாவோ அது ஆயிரும். அதனால் கிளி மட்டும் ஒரே கலரில் இருக்கும். அடுத்து வீட்டு விலங்குகள் எல்லாம் நம்ம எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா அதால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதுக்காண்டி வளர்க்குறோம். மாடு எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா அதில் பால் கிடைக்கும். வண்டி இழுக்கிறதுக்கெலாம் மாடு வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வண்டி இழுக்கிறது இல்லை. இப்போ நம்ம பசுமாட்டை எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா பால் தருது அப்படின்றக்காண்டி பசுமாடு வளர்க்குறோம். பூனை இருக்குது. பூனை வந்து நம்ம கூடயே அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம கூடயே அது வீட்டில் சுற்றி வரும். ஒரு நாள் 2 நாள் பழகினாலே நம்ம மடியில் வந்து உக்காந்துக்கிறோம். அதனால் நமக்கு எந்த இதுவும் இல்லை. பொதுவாக எலி இருக்க வீட்டுகளில் பூனை வளர்ப்பாங்க. பூனை வளர்க்குற வீடுகளில் கண்டிப்பாக எலி இருக்காது. அந்த எலியை கொல்றதுக்காக, எலியை வேட்டையாடுறதுக்காக பூனை வளர்க்குறோம் அப்படின்னு கூட வச்சுக்கிறலாம். அடுத்து கோழி, ஆடு எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா கோழியிலேருந்து முட்டையும் இறைச்சியும் கிடைக்குது. அது மாதிரி ஆடும் அதுக்காண்டி வளர்க்குறோம். இப்படி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்குது. இப்போ நாய் எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா, நாயை மாதிரி ஒரு தோழன் நமக்கு வெளியில் எப்படியுமே கிடைக்க மாட்டாங்க. நாய்க்கிட்ட நம்ம ஒரு மடங்கு பாசத்தை காமிச்சா போதும், அது பல மடங்கு நமக்கு திருப்பி காமிக்கும். நன்றியுள்ள விலங்கு அப்படின்னு சொல்லுவோம். அதோட நம்ம வீட்டை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம நாய்க்கு வளர்க்குறதுக்கு நிறைய நன்மைகள் நமக்கு இருக்குது. இப்போது நாம் எல்லாரும் வீட்டில் வளர்க்குற ஒரு உயிரினை எது அப்படின்னா நாயின்னு சொல்லலாம். பெரும்பாலும் எல்லா வீட்லேயும் நாய் இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட நாய்கள் கூட நிறையா வீட்டில் இருக்கும். 4-5 நாய் வச்சு வளர்க்குறவங்க கூட இருக்காங்க. செல்லப்பிராணிகளில் அது முதல் இடத்துல இருக்குது. அப்படி நம்ம செல்லப்பிராணியாக வளர்க்குற நாய் நம்ம கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னோம்னா, அது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. பொதுவாக நம்முடைய கனவுகளில் வெள்ளை நிறத்தில் உள்ள நாய் நம்ம கனவுல வந்தால் ரொம்ப நல்லது.
வெள்ளை நிறம் எதை குறிக்கும் அப்படின்னா சமாதானம், அமைதி, ஒற்றுமை இதை பூரா குறிக்கும் வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்தில் நமக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னா நமக்கு அமைகிற தோழர்கள் புதுசாக ஒரு தோழமை நமக்கு கிடைக்குது அப்படின்னா அவங்க நமக்கு ரொம்ப நன்றியுள்ளவங்களாக இருப்பாங்க, உண்மையானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏதோ ஒரு தொழில் புதுசாக தொடங்க போகிறோம் அப்படின்னு இருக்கும்போது இந்த கனவு கண்டீங்க அப்படின்னா அந்த தொழில் ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு அர்த்தம். வெள்ளை நிற நாயை கனவுல கண்டவங்க அதுக்கடுத்து நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும் தைரியமாக ஆரம்பிக்கலாம். புதுவித முயற்சிகள் எது எடுத்தீங்கனாலும் அது உங்களுக்கு நன்மையிலே முடியும், வெற்றிகரமாக முடியும். ஒரு தொழில் விஷயமாவோ படிப்பு விஷயமாவோ வெளியூரோ வெளிநாடோ போக போகிறோம் அப்படின்னு இருக்கவங்க இந்த கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். ஒரு சிலர் நாய் கூட கொஞ்சம் விளையாடுற மாதிரி கனவு காண்பாங்க. அப்படி கனவு கண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல சிநேகிதம், புதுசாக நல்ல தோழனோ நல்ல தோழியோ கிடைக்க போகிறாங்க, உண்மையானவங்க இருக்க போகிறாங்க. அவங்க கூட இருக்கவங்களே கூட இருக்கிறவங்களால அவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். வெள்ளை நிறத்தில் உள்ள நாயை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கிறலாம். உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கிறது நன்மையாகவே நடக்கும். இதில் அடுத்து நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு சிலர் கனவுல நாய் கையை கடிக்கிற மாதிரி கனவு காண்பாங்க. ஒவ்வொரு இடத்துல கடிக்கிறதுக்கு ஒவ்வொரு பலன் இருக்குது. இன்றைக்கி நம்ம கையை கடிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். நாய் கையை கடிக்குது அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வரப்போகிறத முன்கூட்டியே நமக்கு தெரிவிக்குது அப்படின்னு அர்த்தம். நாய் கையை கடித்த மாதிரி கனவு கண்டவங்க நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸோ ஒரு தொழிலோ ஆரம்பிக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது, கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம கையை கடிக்கிறது அப்படின்றது நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் நட்டம் வந்துருச்சுன்னா அதை நம்ம சிம்பிளாக எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கையை கடிச்சிருச்சு, இந்த தொழிலை விட்டுட்டேன், இதனால் எனக்கு லாபம் வரல, நட்டம் வந்துருச்சு அப்படின்றது சொல்லுவாங்க ஒரு சிலர் பேச்சு வாக்கில். அப்படி நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியது கையை கடிக்கிறது அப்படின்றது. இப்போவும் பாருங்கள், ஏதாவது ஒரு சின்ன தொழில் ஒருத்தவங்க புதுசாக ஆரம்பித்து கொஞ்ச நாளில் விட்டுருப்பாங்க. நம்ம ஏன் அப்படின்னு கேட்டோம்னா கையை கடிச்சிருச்சு, நான் அதில் லாபம் கிடையாது, கையை கடிச்சிருச்சு, நட்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கையை கடிக்கிறது அப்படின்றது நட்டம், நம்முடைய பொருள் பறி போகிறது அப்படின்னு அர்த்தம். புதுசாக ஏதோ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கனவு கண்டீங்கன்னா கண்டிப்பாக அதை அந்த நேரத்தில் ஆரம்பிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. மறுபடியும் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்லது. இந்த கனவு நமக்கு முன்கூட்டியே வந்திருக்கு அப்படின்றவங்க அதையும் நினச்சி நீங்கள் சந்தோஷம் தான் படணும். ஏதோ ஒரு இது நான் ஆரம்பித்து அதனால் நட்டமாகிறத விட நமக்கு கனவு முன்கூட்டியே சொல்லிடுச்சு அப்படின்றத நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறணும். அதனால் வருத்தப்பட தேவையில்லை. நாய் நன்றியுள்ள விலங்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஒன்று செஞ்சு அதனால் நம்ம லாஸ் ஆகக்கூடாது, நட்டம் அடையக்கூடாது, அதனால் பொருள் இழப்போ ஏதோ நமக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கனவு நமக்கு முன்கூட்டியே வருது. அதனால் இந்த கனவு வந்தவங்க பயப்பட வேண்டாம். நம்ம செய்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க, கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. கையை கடிக்கிற மாதிரி கனவு வரும்போது இதில் கலர்ஸ் ஏதாகுமா அப்படின்னா இதில் எந்த கலர் வந்தாலும் அதோட பலன் நமக்கு ஒன்று தான். வெள்ளை கலர் நாயாக இருந்தாலும் நம்ம கையை கடிக்கக்கூடாது. ப்ரௌன் கலரோ கருப்பு கலரோ எந்த கலராக இருந்தாலும் சரி, எந்த கலர் நாயாக இருந்தாலும் கையை கடித்தது அப்படின்னா நம்ம எதையும் கொஞ்சம் தள்ளி போடணும்னு அர்த்தம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்களுக்கு ஓரளவு இதில் இருக்க சந்தேகம் போயிருக்கும். வெள்ளை கலர் நாய் கனவுல வந்தால் என்ன பலன், நாய் கையை கடித்தா என்ன பலன் அப்படின்றத நல்லா தெளிவாக சொல்லியிருக்கோம். இதுக்கும் மீறி உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் இதுபோல் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள் தோழர்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அவங்களுக்கு இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.